ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 2 days பிஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் நோஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து இருமல் இருந்துகிட்டே இருக்காங்க, பயங்கரமாக இரும்புறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எது கொடுத்தாலும் வாமிட் எடுக்கிறாங்க. இது என்ன ரீசன் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து இதே ப்ராப்ளம் தான் என் பாப்பாவுக்கும் இருந்தது. அது வந்து வீசிங்கோட சிம்டம்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன். இமீடியட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, நான் என்ன பண்ணிட்டேன், அப்போ வந்து அந்த இருமுறது வந்து இதே வந்து சிம்டம் எல்லாமே பாப்பாவுக்கு இருந்தபோது நான் என்ன பண்ணிட்டேன், அது வந்து ஹீட்னால தான் வருதுன்னு சொல்லி தலையோட வர குளிப்பாட்டி விட்டேன். அது ரொம்ப கூலிங் ஆகி குழந்தைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவியராக வந்து பார்த்திங்கன்னா கோல்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீசிங் சிரப் கொடுத்தும் நிற்கல. ஹாஸ்பிட்டல் போய் நெப்ளைசர் வச்சு அதுக்கப்புறம் ஆக்சிஜன் ஒரு 4 days வச்சு அதுக்கப்புறம் தான் சரியானுச்சு. மூச்சு வேகமாக வாங்கினதுனால இமீடியட்டாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சிஜன் வந்து அந்த வச்சு அதுக்கப்புறம் அந்த லெவலை வந்து மூச்சு வாங்குறது வந்து கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக ஒரு 2 days பெட்டில் இருந்து அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. நெப்ளைசர் வச்சு ஆக்சிஜன் இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்தது அந்த சளியை வந்து நான் கம்மி பண்ணேன். இதே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அந்த ரன்னிங் நோஸ் இருக்குதுன்னா, நார்மலாக நீங்கள் வந்து நான் தலை குளிப்பாட்டினாலும் அது மாதிரி சீரியஸ் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம் இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா சிரப் மாதிரி எழுதி கொடுப்பாங்க. அந்த வீசிக்குன்னு தனி சிரப் இருக்குது, அந்த சிரப் எழுதி கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஹேலர் வந்து பாப்பாவுக்கு வந்து அவளுக்கு வந்து அந்த மாதிரி அப்போ ஹாஸ்பிட்டல் இப்போ ஒரு 6-7 மாதமாக தான் அவளுக்கு அந்த இந்த கிளைமேட்டில் தான் வந்தது. போன வருஷம் இதே கிளைமேட்டில் தான் பாப்பாவுக்கு அந்த மாதிரி அந்த ப்ராப்ளம் வந்துருச்சு. நான் என்ன பண்ணுவேன், நைட் அந்த மாதிரி இரும்புவா, வரட்டு இருமல் மாதிரி இரும்புவா. அப்புறம் சுடுதண்ணி கொடுப்பேன், அப்புறம் இஞ்சி மஞ்சள் போட்டு பார்த்தீங்கன்னா காஃபி அந்த மாதிரி கொடுப்பேன். என்னடா அப்புறம் கொஞ்சம் 1 மணி நேரம் அந்த இருமுனால போராடி அதுக்கப்புறம் நிற்பா. இது எதனால வருதுன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து இது ரீசன் வந்து வீசிங் ப்ராப்ளம்னு எனக்கு தெரியாமல் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதாவது இது ஹீட்டுக்காக என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்தேன். இருக்க அது வந்து குறையிற மாதிரியே தெரியல, ஹையாக தான் அனுப்பிச்சு. இது எதனால தான் இவளுக்கு வருது இந்த ப்ராப்ளம்னு எனக்கு கண்டுக்க முடியல. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு டெலஸ்கோப் வச்சு செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது வீசிங்னா பின்னாடி பேக்கில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வச்சு பார்ப்பாங்க. அது ஒரு மாதிரி சவுண்டு வருமா, அந்த சவுண்டு வச்சு தான் அவங்க கண்டுபிடிப்பான்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு அந்த மாதிரி தான் அந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 3-4 மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வந்து பார்த்திங்கன்னா இன்ஹேலர் வந்து எடுக்கிற மாதிரி. இன்ஹேலர் ரெகுலராக நான் எடுக்க மாட்டேன். வந்து ஒரு டிஸ்சார்ஜ் பண்ணி ஒரு 1 week வந்து பார்த்திங்கன்னா நைட் இருமல் வரும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறப்பு கொடுக்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வந்து வாரத்தில் 2 டைம் அந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படி யூஸ் பண்ணேன். அதனால இன்ஹேலருங்கிறது அந்த பஃப் அடிக்கிற மிஷின், நம்ம டேரெக்டாக குழந்தைங்களுக்கு வந்து அடிக்க மாட்டாங்க. அந்த குழாய் மாதிரி இருக்கும். நான் முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா தம்ப்நெயில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுதான். அதை வந்து குழந்தைங்களுக்கு வச்சு இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அடிக்கிறது. அது வந்து ஒரு சிறப்பில் உள்ள பவரை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேண்டாம். நார்மல் பேபிங்களே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அதனால நீ வந்து நம்ம குழந்தைங்க தான் இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். பெருசாக கொஞ்சம் ஆனால் சரியாயிடும் குழந்தைங்களுக்கு. இது எதனால வருது அப்படின்னா, வீட்டில் வந்து செல்ல பிராணி ஏதாவது வளர்த்தாலும் இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அடுத்து நம்ம ஃபேமிலியில் யாருக்காவது இந்த வீசிங் ப்ராப்ளம் இருந்தாலும் அது குழந்தைங்களுக்கு ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இருக்கிற இடம் பொல்யூஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் குழந்தைங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ளாட்டில் இருக்கோம், குழந்தைங்களை வந்து வெளிக்காத்தே வாங்க விடாமல் வச்சுருக்கோம் அப்படின்னாலும் குழந்தைங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வரும். இதுதான் டாக்டர் எனக்கு சொன்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சொன்னார். வெளியில் வந்து ஒரு கிராம சைடில் உள்ள குழந்தைங்களுக்கோ இல்லை நல்லா காத்தோட்டம் இருக்க வசதி உள்ள குழந்தைங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வரதில்லை. ஃப்ளாட்லேயே நம்ம அடைச்சி வச்சிருக்க குழந்தைங்க ரொம்ப ஹைஜீனிக்காக வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வச்சிருக்குன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் டாக்டர்கிட்டே வராங்க இந்த வீசிங் ப்ராப்ளம்னு. காரணம் என்னென்னா வெளிக்காத்து இல்லாதது. குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோ அளவுக்கு நம்ம உள்ளே வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வெளியில் உள்ள காற்றை சுவாசிக்க விடணும். நம்ம எங்கள் சென்னை சிட்டியை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா பொல்யூஷன் அதிகமாக உள்ள இடம். இதுலேயும் நான் வீட்டுக்குள்ளே வச்சு குழந்தைய வச்சுருந்தேன். இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச காற்று குழந்தைக்கு வரல அப்படின்னா கம்முன்னு இருப்பாப்பா. அது வந்து வீசிங்கில் போய் பாதிச்சிடும். அதுதான் என் குழந்தைக்கு அந்த பாதிப்பு உண்டானது. டாக்டர்கிட்ட என்ன சார் நான் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்போ தான் அவர் சொன்னார், நீங்கள் இருக்கிற கிளைமேட்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கனாலே குழந்தைங்க வந்து வெளிக்காற்று வாங்க விடுங்க. ரொம்ப வந்து குழந்தைங்க வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டு வச்சுருக்காங்கன்னு. ஏன்னா இப்போ நம்ம ஒரு சமைக்கிற ஸ்மெல்லு, வீட்டுக்குள்ளே இருக்க ஸ்மெல்லு, நம்மளோட அந்த நம்ம மூச்சு காற்று இதோட இது மட்டும் குழந்தைங்களுக்கு கிடைக்கூடாது. ஜன்னல் இருக்கணும். வீட்டில் வந்து ஜன்னல் இருந்தால் குழந்தைங்க விளையாடுறதுக்குன்னு பர்டிகுலராக இடம் வந்து விட்டுருங்க. கொஞ்சம் ஜன்னல் காத்தோட்டமாக இருக்க சைடில் குழந்தைங்க வந்து விளையாட விடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வெளில வந்துடுவான்னு. என்னோட லைஃப்பில் எங்கள் அக்கா பையனுக்கு இதே மாதிரி வீசிங் ப்ராப்ளம் இருந்தது. பட் அவங்க வந்து கொஞ்சம் வீடு மாறி போயிட்டு இப்போ வேற ஒரு இடத்துல இருக்காங்க. அங்கே நல்ல விளையாடுறதுக்கு நல்ல இடம் இருக்குது. முன்னாடி இருந்த இடத்துல இப்போ நான் இருக்கிற மாதிரி ஃப்ளாட் மாதிரி உள்ளே அடைச்சி வச்சுருக்கிறது. வாமாங்க
இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. இப்போ அவனுக்கு வந்து இப்போ சரி ஆயிடுச்சு. இப்போ அவனுக்கு வந்து இப்போ அந்த வீசிங்கோட ப்ராப்ளமே கிடையாது. அதனால வந்து அந்த குழந்தைங்களோட அந்த இருக்கிற நம்ம சூழல் தான் அந்த வீசிங் வந்து காரணம். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சத்து இல்லையோ நம்ம நினைக்க வேண்டாம். இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருந்தால் தான் இந்த ப்ராப்ளமே வரும்னு கூட டாக்டர் சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்து பயந்து போய் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொண்டு போய் இருமல் வந்தால் நீங்கள் என்ன நினைக்கலாம், இருமல். ஆனால் எல்லாத்துக்கும் பயப்படாதீங்க. இப்போ நான் ஒரு வீடியோ நான் ஒன்று சொல்கிறேன்னா அதுக்கு கீழே கமெண்ட்ஸ் ஆகும், என் குழந்தைக்கு இருமல் இருக்குது, என் குழந்தைக்கு சளி இருக்குது, இந்த ப்ராப்ளம் வந்துருமா, நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த சிம்டம் இருக்கான்னு பாருங்கள். லைட்டாக ரன்னிங் நோஸ் இருக்கணும், குழந்தைங்க வந்து இருமல் இருந்துக்கிட்டே இருக்கணும், வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஃபுட்டு கொடுத்தா வாமிட் வருது. ஏன் அப்படின்னா மூச்சு வேகமாக அவங்களுக்கு வாங்கும். அந்த மூச்சு வேகமாக வாங்கும்போது ஃபுட்டை எதுவுமே உள்ளே தள்ள முடியாது. அவங்களால வந்து கம்முன்னு இருப்பாப்பா, ஃபுட்டு எதுவுமே உள்ளே போகாது, வெளியில தான் வரும். அப்போ வந்து அவங்களால அந்த மூச்சு வேகமாக ஃபுட்டை முழுங்க முடியாது. அப்போ என்ன ஒன்று வாமிட்டாக எடுத்துருவாங்க. அந்த வாமிட் வரும், மூச்சு வேகமாக வாங்கும், லைட்டாக ரன்னிங் நோஸ் இருக்கும், குழந்தைங்க வந்து அழுதுகிட்டே இருக்க மாதிரி இருப்பாங்க. இதுதான் இவளுக்கும் அந்த சிம்டம் இருந்துச்சு. அந்த சிஸ்டர் சொல்லும் போது அதே தான் சொன்னாங்க. பயங்கரமாக இருமல் வரும், கொஞ்சம் நெஞ்சு இருமல் கிடையாது. அந்த இருமல் நம்மளால் தாங்க வரட்டு இருமல் மாதிரி பயங்கரமாக வரும். அதை நீங்கள் கண்ட்ரோலே பண்ணவே முடியாது. அது வந்து இன்ஹேலர் யூஸ் பண்ணால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற சிறப்பு நம்ம ரெகுலராக கொடுத்தோம் அப்படின்னாவே நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடுவாங்க. இப்போ பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கிருபையில் ஓரளவுக்கு வந்து தேறி வந்துட்டா. இப்போ நான் அவளுக்கு வந்து இந்த இன்ஹேலர் வந்து கடவுள் கிருபையில் நான் அடிக்கிறது கிடையாது. ஆனால் அந்த சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக 2.5 ml கொடுக்க சொல்லியிருக்காங்க. டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் கொடுத்துட்டு இருக்கேன். அது இல்லாமல் நம்ம ஃபுட்டையும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும். குழந்தைங்களும் கொஞ்சம் விளையாடுறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அடைச்சி வச்சிருக்காம கொஞ்சம் வெளியில் அவங்க வந்து ஃப்ரீயாக விடணும். கம்முன்னு இருப்பாப்பா, அடிச்சு விடும் பாப்பா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே சரியாயிடும். வீசிங்க்கு இருக்குன்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வீசிங்னோடனே நான் கூகுளில் யூடியூப்லலாம் வீசிங்னா எப்படி இருக்கும், இப்படிலாம் ஆகுமா, அப்படிலாம் ஆகுமா, ஐயோ எப்படி இப்படிலாம் இருப்பாங்க அவங்க, மூச்சு வேகமாக ஆகுமே, அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்களே எப்படி. அது வந்து நம்ம ஆரம்ப கட்ட ஸ்டேஜில் நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக ஒரு பெரிய மருத்துவம் கிடையாது. நீங்கள் ஹாஸ்பிட்டல் வசதியே எதுவுமே கிடையாது. ஹாஸ்பிட்டல்லையும் கூட இது வந்து இந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீசிங் ஸ்டார்டிங்லேயே போயிடுங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது உங்கள் குழந்தைக்கு இப்போ நான் சொன்ன சிம்டமில் ஏதாவது இருந்துச்சுன்னா இமிடியேட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருங்க. அதுக்கு வந்து கோல்டுன்னு சொல்லிட்டு, ஏன்னா இது வந்து தெரியாது, நானும் கோல்டுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். லைட்டில் மூக்கில் லைட்டில் இது சளி வருது, இருமல் வருது, அப்போ ஒரு வேளை சளி அதிகமாகிடுச்சோ அதனால தான் அப்படி இருக்கும். அது நமக்கு தெரியாமல் தான் நான் வந்து வீட்டில் ட்ரீட்மெண்ட் பார்த்தா அந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுக்கு தான் சொல்கிறேன், எதுவுமே சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஹோம் ரெமெடி வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஓரளவுக்கு அவங்களால குழந்தைங்க வந்து எனக்கு வந்து அதில் அந்த டைமில் இருந்தே அவள் வந்து பாப்பாவுக்கு எப்படி அந்த மாதிரி ஆகிட்டோம். அதுலேருந்து லைட்டாக ஏதாவது வேறு குழந்தைங்க இருந்தால் கூட எனக்கு பக்குன்னு பயம் வந்துடும். எனக்கு தன்னால் எனக்கு பயம் வந்துடும். அவங்க சொல்லுவாங்க, ஏங்க இதெல்லாம் இயற்கை தானே, இப்படி தான் குழந்தைங்க இருப்பாங்கன்னு. எனக்கு அதுலேருந்து ஒரு பயம் வந்துடும் தன்னால். அதனால் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எதுவுமே வந்து வீட்டில் ட்ரை பண்ணணும்னு நினைக்காதீங்க. நான் அப்படிலாம் எல்லாமே நான் பாதிக்கப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவுமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் நான் செஞ்சு குழந்தை வந்து அவளை தான் பாதிக்கப்படுவாள், அதனால் நம்மளும் பாதிக்கப்படுவோம். இப்போ குழந்தைங்க வந்து அட்மிஷன் ஒரு 4 நாள் ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்காங்க, உங்களால் வேதனை தாங்க முடியுங்களா? அந்த 5 நாள் குழந்தை சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம வெயிட் கெயின் கொஞ்சம் இவங்கள கொஞ்சம், என் பாப்பாலாம் ரொம்ப லோ, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவள் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்மிஷன் போட்டால் சுத்தமாக ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கும் செய்யாது. நான் வீடும் ஹாஸ்பிட்டல் எனக்கு ரொம்ப தூரம், அப்போ வீட்டிலேருந்து ஒரு பொருள் எடுத்து வர முடியாது. அவள் சாப்பிட்ற நேரத்துக்கு அந்த இட்லி மட்டும்தான் சாப்பிடுவோம், அதுவும் காரமாக இருக்கும், அஜினோமோட்டோ போடும். அப்போ எல்லா சூழ்நிலையுமே இருக்குது. நம்ம வந்து எல்லாம் அப்போ அந்த குழந்தை வந்து அந்த ஃபுட்டும் சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. கை கால்லாம் குத்தி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் எல்லாம் வெளில வந்துருக்கும். அவங்க கை வேற வலிக்கும், குளுக்கோஸ் போடுவாங்க, ஆக்சிஜன் வச்சுருப்பாங்க, இரிட்டேட்டிங்காக இருக்கும் அவங்களுக்கு. அப்போ நம்ம இப்படிலாம் குழந்தை சந்திக்க வேண்டிய விதம், அந்த ப்ராப்ளத்தை நம்ம வந்து முத்த விட்டுட்டோம் அப்படின்னா அது நான் எனக்கு நமக்கு வந்து ஒருத்தர் வந்து இப்படி சொல்லியிருந்தா நமக்கு தெரியுங்க. இப்போ இதெல்லாம் எங்கள் பரம்பரையில் யாருக்குமே வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம் இருந்துருக்கு. அவங்க கேட்குறாங்க, உங்கள் தாத்தாக்கு இருந்தால், உங்கள் அப்பாவுக்கு இருந்தால், உங்கள் அம்மா, யாருக்குமே கிடையாது. எங்கள் பரம்பரையில் யாருக்குமே கிடையாது. இவளுக்கு வந்து வந்துட்டு அது என்ன பண்ண முடியும், ஒன்றும் செய்ய முடியும். இவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து இன்னும் அந்த லங்ஸ் ஆகப்பட்டதெல்லாம் இன்னும் நல்லா வளரலை. குழந்தை வந்து ஒரு நார்மல் பேபி மாதிரி நல்லா வந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். இவன் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை எதுவுமே எதுவுமே சாப்பிடவே மாட்டான். நான் வந்து ஓரளவு கம்பல் பண்ணி அப்புறம் அந்த டேஸ்ட்டு பிடிச்சி அதுக்கப்புறம் தான் அவள் சாப்பிடுவாள். அவளாக விரும்பி சாப்பிட்ற போது அது வந்து நமக்கு உடம்புக்கும் நல்லா ஒட்டும் இல்லைங்களா. அந்த மாதிரி என்னோட லைஃப்லேயே பல பிரச்சனை. நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுதல் தர விஷயமாக தான் நான் சொல்கிறேன். பட் ஆனால் இவள் லைஃப்பில் ஒவ்வொன்று அனுபவிச்சு மட்டும்தான்
தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவை நான் ஷேர் பண்ண முடியும். இந்த விஷயத்தில் அதே மாதிரி தான் நான் அனுபவிச்சுட்டேன். அதை நான் தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன். நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ தயவு செய்து யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். குழந்தைங்க நீங்கள் வச்சிருக்கவங்க இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இதில் போட்டு காட்ட விஷயம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இந்த கிளைமேட்டில் தான் பாப்பாவுக்கு வந்துச்சு. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ என் குழந்தைக்கு வந்திருக்கு அப்போ ப்ரீடம் பேபி எல்லாத்துக்குமே வருமா அப்படி நீங்கள் தப்பாக நீங்கள் எந்த கண்ணத்தும் நினைக்க வேண்டாம். அதனால் கூட நீங்கள் பயந்துக்கோ வேண்டாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிமோனியாவுக்கு நான் போட்டிருந்தேன். பாப்பா நிமோனியா சிம்டம். அப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க, அப்போ நிமோனியா என் குழந்தைக்கு வந்துருமோ சிஸ்டர், சளி இருக்க மாதிரி இருக்குது, இரும்புறாங்க, வந்துருமோ. எதுவுமே நீங்கள் பயப்படாதீங்க. நம்ம குழந்தை நீங்கள் தைரியமாக இருந்தால் தான் அவங்க வந்து வளர்க்க முடியும். அப்படிலாம் நம்ம பயந்தா குழந்தைய நம்ம வளர்க்கவே முடியாது. உலகத்தில் பல நோய் இருக்குது. அது வந்து எது வேணுமோ எந்த டைம்ல வேணும் எதுவுமே வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கணும். எல்லா குழந்தையும் நல்லா இருக்கணும். அதை மட்டும் தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டணும். நானும் ஒவ்வொரு நாள் அப்படி தான் வேண்டிட்டு இருக்கேன். என் பாப்பா என்னைக்கு அவளுக்கு அந்த மாதிரிலாம் முடியாமல் ஆயிடுச்சு. அது வந்து ஒவ்வொரு குழந்தைக்காகவும் வேண்டுவேன். நியூஸில் ஏதாவது போட்டாங்கன்னா கூட எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும். இப்போ இன்னைக்கு கூட பாருங்க, சாயந்தரம் நியூஸில் பாருங்க, நாய் வந்து 4 நாய் ஒரு குழந்தைய கடிச்சிச்சுன்னாங்க. அது கேட்கும் போது நமக்கு கண்ணில் கண்ணு தெரிஞ்சு குழந்தை எல்லாத்துக்கும் துடிச்சிருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொன்றும். அது மாதிரி நீங்கள் வந்து எந்த குழந்தைக்குமே எதுவுமே நீங்கள் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, வராது. அதனால் இப்போ இந்த சிம்டம் அவங்க எவ்வளோ ஃபீலிங்காக இருக்காங்க. இப்போ அந்த சிஸ்டர் வந்து என் குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்கும், ரொம்ப வேதனையாக இருக்குன்னு அவங்க வந்து நான் கமெண்ட்ஸில் கேட்டாங்க. ஃபுல் டீட்டெயில் சென்ட் பண்ண முடியாது சிஸ்டர், அதனால் நான் வீடியோவை போடுறேன்னு அவங்களுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன். பட் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, ஃபியூச்சரில் அப்படி வந்துச்சுன்னா இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னா என்கிட்ட ஒரு டவுட் கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் கமெண்ட் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதுவும் இமீடியட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீசிங் பற்றி ஃபுல் டீட்டெயில் இதில் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.